வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம ஃபுட் செக்ஷனில் சமோசாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சமோசா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக பெருவாரியான மக்களால் உண்ணப்படுது. இந்த சமோசாவோட அவுட்டர் லேயர் நல்லா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கிறதுனால அது கடிச்சு திங்க ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே நிறைய ஸ்டஃபிங்ஸ் பண்ணியிருப்பாங்க. லைக் பார்த்திங்கன்னா பொட்டேட்டோவாக இருக்கட்டும், இல்லை ஆனியனாக இருக்கட்டும், அதெல்லாம் ஃப்ரை பண்ணி அழகாக ஸ்டஃப் பண்ணி இருக்கிறதுனால ஓவராலாக இதை கடித்து திங்கும்போது நல்ல ஒரு அருமையான டேஸ்ட் நமக்கு கிடைக்கிது. இந்த சமோசாவோட ஹிஸ்ட்ரி பார்த்திங்கன்னா இது மத்திய ஆசியா பகுதியில் தான் முதல்ல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் படிப்படியாக நம்ம இந்தியாவுக்குள்ளேயும் இது வந்திருக்கு. அந்த காலத்து அரசர்களோட அரண்மனைகளில் இந்த சமோசா மிகப்பெரிய ஒரு டிஷ்ஷாக இருந்திருக்குன்னு கேள்விப்படுறோம். இந்த சமோசாவுக்கு பெஸ்ட்டு சைட் டிஷ்னால் பார்த்திங்கன்னா அது கண்டிப்பாக டொமேட்டோ சாஸ் தான். அதை அடிச்சிக்க வேறு ஆளே கிடையாது. இந்த சமோசாக்கள் மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் பண்ணிகிட்ருக்காங்க. பட் வேறு ஷேப்லேயும் இதை நம்ம பார்க்க முடியும் சில இடங்களில். இன்னும் ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா இந்த சமோசாக்குள்ளார ஸ்டஃபிங்க்காக சிக்கன், கோட் அந்த மாதிரி ஐட்டங்களும் உள்ளே பயன்படுத்துகிறாங்க. அந்த காலத்து ராஜாக்களோட அரண்மனைகளில் எப்படி சமோசாக்கள் சுட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறீங்க. பல வித்தியாசமான சமோசாக்களை இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறீங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவுகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.